ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நிதிஷ் ஃபேமிலி. இன்னைக்கு பார்க்க போற வீடியோ அப்படின்றது ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு தான் நம்ம பார்க்க போறோம். சுரைக்காய் திணை சாம்பார் சாதம்ங்க. ஸோ இருக்கிறதுல ரொம்ப ஈஸியான ஒரு டிஷ் தான் நம்ம செய்யறது. வெயிட் லாஸ்க்கும் இது நல்லா ஃபாஸ்டா உதவும். சுரைக்காய் அப்படின்ற போது நீர்க்காய்கள், நம்ம ஊர் நீர்க்காய்களை அதிகமா நீங்க யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நம்மளுக்கு வெயிட் லாஸ் கொஞ்சம் ஃபாஸ்டாவே இருக்கும். ஏன் அப்படின்னா நீர்க்காய்கள் ஃபைபர் கண்டு அதிகமா இருக்கிறதுனால உங்களுக்கு பசியை ரொம்ப தூண்டாது. ஸோ அதனால உங்களுக்கு பசிக்கும் அப்படின்ற அந்த தன்மை வர்றது ரொம்ப கம்மி தான். நீர்க்காய்கள் அதிகமா எடுக்கும் போது நம்மளுக்கு எனர்ஜியும் இருக்கும். அதே நேரத்துல கர்ப்பமா இருக்கவங்க, அது மாதிரி குழந்தைகளுக்கு பால் கொடுக்குறவங்க நீர்க்காய் எடுத்துக்கலாமா, மெயினா கேட்கிற கொஸ்டின் குழந்தைக்கு ஃபீட் பண்றவங்க நீர்க்காய் எடுத்துக்கலாமா அப்படின்னு கேக்குறாங்க. கண்டிப்பா எடுத்துக்கலாங்க. நான்லாம் எடுத்துக்கிட்டேன். ஏர்லி மார்னிங்ல கூட வெறும் வயிற்றுல கூட நம்ம சுரைக்காய் எடுத்துக்கலாம். அதுவுமே நம்ம தொப்பையை குறைக்கிறதுக்கு, உடம்புல தேவையில்லாத கொழுப்புகளையும் குறைக்கும். ஸோ சுரைக்காய் அப்படின்ற போது ஒரு 100 கிராம் சுரைக்காயில 15 கலோரி தாங்க இருக்கு. இன்னைக்கு நம்ம எடுக்க போற ஒரு 1/4 கிலோ சுரைக்காய் அப்படின்றது வெறும் 30 கலோரி தான். திணை அரிசின்ற போது உங்களுக்கு 100 கிராம்ல 230 இல்ல 250 கலோரிஸ் தான் இருக்கும். ஸோ மொத்தமே 2 பேர் சாப்பிட்ற ரைஸ் அப்படின்றது எவ்வளவு கலோரி வரும் அப்படின்னா 300 to 400 கலோரி தாங்க வரும். ரொம்ப கலோரி கம்மியான ஃபுட் எடுத்துக்கணும். அதே நேரத்துல உங்களுக்கு சாப்பிட்றது அந்த பசி கிரேவிங்ஸ் இருக்கக்கூடாது. சாதாரணமா நம்ம ஒயிட் ரைஸ் கொஞ்சமா எடுத்துக்கணும்னா கண்டிப்பா 1 ஹவர்ல பசிக்க ஆரம்பிச்சிடும். நீங்க இந்த மாதிரி திணை, கம்பு, கேப்பை இந்த மாதிரி ஐட்டங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு அதுல பசி கொஞ்சம் சாப்பிட்டாலும் பசியை அடக்கிற தன்மை இருக்கும். அடுத்து உங்களுக்கு ரொம்ப நேரத்துக்கு பசிக்காது. ஒயிட் ரைஸ் அப்படின்னு நீங்க எடுத்தீங்கன்னா அதுல கார்போஹைட்ரேட் மட்டும் தாங்க இருக்கும். ஸ்டார்ச் அதிகமா இருக்கும் போது உங்களுக்கு எனர்ஜி கொடுக்கும்பாங்க. கண்டிப்பா தான். அதே நேரத்துல நம்மளுக்கு ஃபேக்டும் நம்ம அளவுக்கு அதிகமா எடுத்துரும். ஸோ ஃபேக்டும் அதிகமா சேர்ந்துரும். இதே நீங்க சிறுதானியம் அப்படின்ற போது கம்மியா தான் நம்மளுக்கு எடுக்கவும் தோணும். ஸோ உங்களுக்கு கார்போஹைட்ரேட் மட்டும் கிடையாது, அதுல ஜிங்கு, அயன், சோடியம், மெக்னீசியம் எல்லாமே சேர்ந்ததாங்க சிறுதானியத்துல இருக்கு. ஸோ நீங்க கம்மியா சாப்பிட்டாலும் உங்களுக்கு பசியே தூண்டாது. இன்னொன்னு உங்களுக்கு உடம்புக்கு தேவையான ஃபுல் எனர்ஜியுமே அது கொடுக்குங்க. சரி, நம்ம ரொம்ப பேச வேணாம், வாங்க நம்ம டிஷ்ஷுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த காபி குடிக்கிற டவேரான்னு சொல்லுவாங்க. இதுக்கு அரை இது எடுத்திருக்கேன் நான், 100 கிராம் அளவு. அப்படி இல்லை அப்படின்னா உங்க வீட்டுல சின்ன கிளாஸ் இருந்தது, கிளாஸ் அப்படின்ற போது இது 3/4 கிளாஸ்க்கு வருது. அதாவது ஒரு அளவு 100 கிராம் அந்த மாதிரி எடுத்திருக்கேன் நான். கருவேப்பிலை, கடுகுளுந்தம் பருப்பு, சீரகம், கொஞ்சோண்டு சோம்பு எடுத்திருக்கேன், ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், சின்ன வெங்காயம். வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு எப்பயுமே சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு ஹேர் க்ரோத்துக்கும் சரி சூப்பராக இருக்கும். அதே நேரத்தில் வெயிட் லாஸ்க்கும் நல்லது இது. ஸோ அதில் ஒரு 6-9 எடுத்திருக்கேன். 3 பூண்டு, 2 தக்காளி, சுரைக்காய். இது 200 கிராம் இருக்க அளவுக்கு எடுத்திருக்கேன், 1/4 கிலோ. மாதிரி அரிசி 100 கிராம் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சிட்டேன் நான். நல்லா கழுவிட்டு எந்த கிளாஸ் எடுத்துக்கணும் அந்த கிளாஸ்க்கு 1க்கு 3 பங்கு தண்ணி ஊற வச்சிட்டேன் இதுலயும். ஸோ அடுத்து நம்ம குக்கிங் பண்ணலாம். எல்லாத்துக்கும் ஆயில் ஒரு பெரிய டவுட்டாவே இருக்கு எப்படி யூஸ் பண்றதுன்ட்டு. ஸோ இந்த ஸ்பூன் பாருங்க, இது 1 டீஸ்பூன். இந்த குழி சின்ன கரண்டி 1 டீஸ்பூன் 60 கலோரி. இதுக்கு 2 டீஸ்பூன் நீங்க என்ன எடுத்தீங்க அப்படின்னா அது 120 கலோரி. 2 டீஸ்பூன் அப்படின்றது 1 டேபிள் ஸ்பூன். ஸோ இதுக்கு நான் இப்போ 1 தான் எடுக்க போறேன். 60 கலோரி தான் நான் எண்ணெய். எப்பயுமே எண்ணெய் கம்மியா எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் தான் நான் எடுத்திருக்கேன். எண்ணெய் சூடானதையும் பச்சை மிளகாய், சீரகம், சோம்பு, கருவேப்பிலை எல்லாம் இருக்கும். பூண்டு, சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் நல்லா லைட்டா வதங்கட்டும். கலர் மாறினே அடுத்து நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளியும் ஒரு 2 செகண்ட் நல்லா வதக்கிக்கோங்க. சுரைக்காய் லைட்டா பச்சை வாழை போக வதக்கினா போதும். வீட்டுல அரைச்சு மிளகா போட்டோம். ஸோ அது ஒரு கீரை செஞ்சேன். ஸோ கீரை கொஞ்சம் வெயிட் லாஸ்ல இருக்கும்போது நீங்க டெய்லி கீரை எடுத்துக்கோங்க. ஏன்னா காஃபி டீ எடுக்காம பால் எடுக்கல, நம்மளுக்கு கால்சியம் பத்தல அப்படின்னு நினைக்க வேணாம். பாலை விட கால்சியம் கீரையில தான் அதிகமா இருக்குது. நீங்க முடிஞ்ச அளவு டெய்லி வெயிட் லாஸ்ல இருக்கும்போது எல்லாருமே கீரை டெய்லி எடுத்துக்கிறது நல்லது.
ஜஸ்ட் ஒரு 2 செகண்ட் வதங்கினாலே போகுது, லைட்டா பச்சை வாடை போகிறதுக்கு. ஏற்கனவே நான் 3 கிளாஸ் தண்ணி இதுல ஊற வச்சிருந்தனால நான் அப்படியே இதுல ஊற்றிடுறேன். ரைஸையும் நம்ம அப்படியே போட்டுடலாம். உப்பு கல் உப்பு, சாதாரண கல் உப்பு தான், அயர்ன் உப்பு கிடையாது. அதனால இது கொஞ்சம் நான் கூட போற மாதிரி தெரியும், கம்மியா தான் போட்டிருக்கேன் நான். இதுமே 1/2 டேபிள் ஸ்பூன் தான். கல் உப்பு ரொம்ப பார்த்து தான் போடணும். கொத்தமல்லி தழை கொஞ்சோண்டு மூடி போட்டுடலாம். இது 1/2 மணி நேரம் ஊறினதுனால நம்ம ரொம்ப நேரம் வைக்கணும் அவசியம் இல்லை. 2 விசில் அடிச்சுன்னு ஒரு 5 நிமிஷம் சிம்ல வச்சு ஆஃப் பண்ணாலே போதுமானது. நான் முடிச்சுட்டு காமிக்கிறேன். நம்ம திறந்து பார்க்கலாம். சுரைக்காய் திணை சாம்பார் சாதம் ரெடி. சூப்பரா இருக்கும். காயும் நல்லா வெந்திருக்கும். உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு செம்ம ஃபீலிங்கா இருக்கும். ஸோ இது ஒரு நேரத்துக்கு 2 பேர் கரெக்டா சாப்பிட்டுக்கலாங்க. கலோரியும் கம்மி தான். சுரைக்காய் திணை சாம்பார் சாதம். ஸோ சுரைக்காய் போட்டுறது எந்திரிச்சு. நான் இவ்வளவுதான் எடுப்பேன். இது எவ்வளவு வரும்னா 50 கிராம், 1/2 கப்பு தான் வரும். இது அதுக்கு 2 கப்புக்கு கீரை எடுத்திருக்கேன் நான். இது எவ்வளவு கலோரி வரும்னா 200 வரும். ஸோ வெயிட் லாஸும் உங்களுக்கு ஃபாஸ்டா இருக்கும். உங்களுக்கு சாஃப்டா ஃபீலிங் ரொம்ப இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ரெண்டுமே லோ கலோரி தான். கீரைன்ற போது 40 to 50 கலோரி வரும். இது 150 கலோரிஸ் தான் வரும். இப்போ எனக்கு உண்ணி 200னா மினிமம் 300 கலோரி ஒரு நேரத்துக்கு எடுக்கணும் அப்படின்னா எனக்கு உண்ணி 100 கலோரி எடுத்துக்கலாம். ஸோ அந்த 100 கலோரிக்கு நான் என்ன பண்ணுவேன், ஒரு முட்டை வேக வச்சு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஃபுட்டு நீங்க தாங்க கொஞ்சம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஹெல்த்தியா எடுங்க. நம்ம பட்னியாலாம் இருக்க போறது கிடையாது. சூப்பரா வெயிட் லாஸ் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தென் கமெண்ட் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஸோ மச்.